எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கத்திரிக்காய் ஃப்ரை. அதாவது இதை இங்கிலீஷில் எக் பிளான்ட்னு சொல்லுவாங்க. இதை எப்படி ஃப்ரை பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த மெத்தடில் ஃப்ரை பண்ணால் நம்ம வீட்டில் உள்ள குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். இதை இது மாதிரி இந்த சைஸில் குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க, ஸ்லைஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நான் ஸ்லைஸ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதில் சால்ட் எடுத்துகிட்டு இந்த மாதிரி மேலே லைட்டாக அப்ளை பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட்டு அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. ரெண்டு பக்கமும் கொஞ்சம் கொஞ்சம் சால்ட் அப்ளை பண்ணிக்கணும். நெக்ஸ்ட்டு நான் இதுக்கு 1 ஸ்பூன் சில்லி பவுடர், 1 ஸ்பூன் சீரகத்தூள், கொஞ்சம் பொடிச்ச மிளகுத்தூள், 1/4 ஸ்பூன் கரம் மசாலா, 1 ஸ்பூன் சோம்புத்தூள். இது கூட கார்ன்ஃப்ளவர் நான் ஒரு 100 ml கார்ன்ஃப்ளவர், 1 ஸ்பூன் அரிசி மாவு அது சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் கலந்து விட்டுக்கணும். நல்லா கலந்து வச்சுக்கணும். இப்படி கலந்து விட்டதுக்கு அப்புறமா இப்போ இந்த கத்திரிக்காய் பீசஸை எடுத்து இந்த மாதிரி 2 பக்கமும் புரட்டி இது பண்ணி டஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ கடாயில் ஆயில் போட்டுக்கோங்க. ஆயில் கொஞ்சமாக போட்டுக்கலாம். இப்போ ஷாலோ ஃப்ரை பண்ண போகிறோம். இந்த பீசஸை எடுத்து வச்சு மீடியம் ஃப்ளேமில் ஃப்ரை பண்ணி எடுக்க வேண்டியதுதான். அவ்வளோதான், சிம்பிளாக உங்களுக்கு 5 மினிட்ஸில் முடிஞ்சிடும். ஒன்லி கத்திரிக்காய் கட் பண்ணுற டைமும் அந்த சால்ட் அப்ளை பண்ணுற டைமும் தான். சீக்கிரம் ஈஸியாக குயிக்காக பண்ணிடலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.